ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம ரெசிபி பார்க்க போகிறோம்னா சிக்கன் ஷவர்மா தான் பார்க்க போகிறோம். நம்ம ஷவர்மா செய்ய போகிறது வந்து சப்பாத்தியில் இல்லை, குபுஸ்லேயும் இல்லை. நம்ம பண்ண போகிறது வந்து இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக பரோட்டாவில் தான் பண்ண போகிறோம். ஷவர்மா வந்து இப்போ பரோட்டாவில் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். வாங்க அதை செய்கிறது எப்படின்னு பார்த்துருவோம். நம்ம பரோட்டா வீசி போட்டு எடுத்துக்குவோம். பரோட்டா மாதிரி ரெடி பண்ணிக்கிடுவோம். சிக்கன் ஷவர்மாவுக்கு பரோட்டாவை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிடுவோம். பரோட்டா வந்துக்கிட்டுருக்கு, கல்லில் வந்துக்கிட்டுருக்கு, வேகட்டேன். பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம சிக்கன் ஷவர்மா எப்படி செய்யணும்னு பார்த்துருவோம். தேவையான பொருளை வாங்க பார்ப்போம். நம்ம வீட்டிலே உள்ள பொருளை தான், வீட்டிலே உள்ள பொருள் சிம்பிளாக நம்ம பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு பரோட்டா வந்து நமக்கு போட்டு வச்சுருக்கோம், போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து கோஸு, வெங்காயம், ஒரு 2 வெங்காயம், ஒரு தக்காளி, குடமிளகா 1, வெள்ளரிக்காய். இது நம்ம மயோனைஸ் நம்ம ஹோம்மேடு தான் போட்டிருக்கோம். இது உங்களுக்கு ரெசிபி வேணும்னா உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் இருக்குது, போய் பார்த்துக்குறங்க. இது வந்து நம்ம வீட்டில் வந்து சிக்கன் கிரேவியில் உள்ள சிக்கனு, அதை வச்சு தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து சில்லி சோஸு மயோனைஸ். வாங்க அதை எப்படி பண்ணிடணும்னு பார்த்துருவோம். பண்ணுறதை பார்த்துருவோம். நம்ம இப்போ அதுக்கு தேவையான இதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிடுவோம். இது சிக்கனு, அதோட சிக்கனோட நம்ம வந்து வெங்காயம், மிளகாய், தக்காளி இதை வந்து சேர்த்து நம்ம மயோனைஸை போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா அது உங்களுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி மயோனைஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கோஸையும் இந்த வெள்ளரிக்காயையும் போட்டு நம்ம வந்து ரொட்டியில் ரெடி பண்ணிட வேண்டியதான். வீட்டிலேயே உங்களுக்கு வெரி சிம்பிளாக பண்ணுறது தான். வாங்க அடுத்த ஸ்டெப் பார்த்துருவோம். வாங்க இப்போ பரோட்டா ஷவர்மா எப்படி செய்யணும்னு பண்ணிடுவோம். இப்போ பரோட்டா வச்சுக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ஷவர்மா மிக்ஸை இதில் போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக கோஸு, வெள்ளரிக்காய் கொஞ்சமாக, சில்லி சோஸு, மயோனைஸ் கொஞ்சம் லைட்டாக மேலே ஊற்றிக்கிடுவோம். இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிடுவோம் எல்லாத்தையும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து சிக்கன் ஷவர்மா தான் பார்த்தோம். பரோட்டா ஷவர்மா தான் பார்த்தோம். சிக்கன் பரோட்டா ஷவர்மா தான் பார்த்தோம். இன்றைக்கி வீட்டிலேயே செய்கிற தான் ஈஸியாக, வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஈஸியாக பண்ணுறதுக்கு இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணுங்கள்.
கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.